நாளை மறுநாள் கார்த்திகை தீபம் திருவண்ணாமலைக்கு சென்று அண்ணாமலையாரையும் ஜோதி தரிசனத்தையும் செய்தால் எப்பேற்பட்ட புண்ணியமும் பாக்கியமும் கிடைக்குமோ அதே பாக்கியத்தை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கூட பெறலாம். நம் அனைவராலும் திருவண்ணாமலைக்கு சென்று நேரில் தரிசனம் செய்ய முடியுமா என்றால் அது சந்தேகம்தான் அல்லவா? அப்படிப்பட்டவர்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த அண்ணாமலையாரின் 108 நாமாவளியை பக்தியோடு ஒரு முறை மட்டும் சொல்லுங்கள் அல்லது காதால் கேளுங்கள். நேரில் சென்று தரிசனம் செய்ததற்கான சமமான புண்ணியத்தை உங்களால் பெற முடியும். ஓம் அகண்ட ஜோதிஸ்வரூபாய நமஹ. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமஹ. ஓம் ஆதித்யலிங்காய நமஹ. ஓம் பிரம்மமுராரி சுரார்ச்சிதாய நமஹ. ஓம் அருணகிரிரூபாய நமஹ. ஓம் சித்திரூபாய நமஹ. ஓம் அருணாத்ரிசிகரவாசாய நமஹ. ஓம் ஹிருதயநடேஸ்வராய நமஹ. ஓம் ஆத்மனே நமஹ. ஓம் அர்த்தநாரீஸ்வராய நமஹ. ஓம் சக்தி சமன்விதாய நமஹ. ஓம் ஆதிகுருமூர்த்தயே நமஹ. ஓம் சிருஷ்டி ஸ்திதிலயகரணாய நமஹ. ஓம் சச்சிதானந்தஸ்வரூபாய நமஹ. ஓம் கருணாமூர்த்தசாகராய நமஹ. ஓம் ஆத்யந்தரஹிதாய நமஹ. ஓம் விஸ்வேஸ்வராய நமஹ. ஓம் விஸ்வரூபாய நமஹ. ஓம் விஸ்வவந்தியாய நமஹ. ஓம் அஷ்டதாரித்ர்ய விநாசகாய நமஹ. ஓம் நரகாந்தககாரணாய நமஹ. ஓம் ஜட்டாதராய நமஹ. ஓம் கௌரிப்ரியாய நமஹ. ஓம் காலாந்தகாய நமஹ. ஓம் கங்காதராய நமஹ. ஓம் கஜராஜவிமர்தனாய நமஹ. ஓம் பக்திப்ரியாய நமஹ. ஓம் பவரோகபயாபஹாய நமஹ. ஓம் சங்கராய நமஹ. ஓம் மணிகுண்டலமண்டிதாய நமஹ. ஓம் சந்திரசேகராய நமஹ. ஓம் முக்திதாயகாய நமஹ. ஓம் சர்வாதாராய நமஹ. ஓம் சிவாய நமஹ. ஓம் ஜன்மதுக்க விநாசகாய நமஹ. ஓம் காமதஹனாய நமஹ. ஓம் ராவணதர்ப்ப விநாசகாய நமஹ. ஓம் சுகந்தலேபிதாய நமஹ. ஓம் சித்தசுராசுரபந்திதாய நமஹ. ஓம் தக்ஷசுயஜ்ஞ விநாசகாய நமஹ. ஓம் பங்கஜஹர சுஷோபிதாய நமஹ. ஓம் சம்சிதபாப விநாசகாய நமஹ. ஓம் கௌதமாதிமுனிபூஜிதாய நமஹ. ஓம் நிர்மலாய நமஹ. ஓம் பரபிரம்மணே நமஹ. ஓம் மகாதேவாய நமஹ. ஓம் திரிசூலதராய நமஹ. ஓம் பார்வதீஹிருதய வல்லபாய நமஹ. ஓம் பிரமதநாதாய நமஹ. ஓம் வாமதேவாய நமஹ. ஓம் ருத்ராய நமஹ. ஓம் ஸ்ரீநீலகண்டாய நமஹ. ஓம் ரிஷபத்வஜாய நமஹ. ஓம் ரிஷபவாஹனாய நமஹ. ஓம் பஞ்சவக்த்ராய நமஹ. ஓம் பசூபதே நமஹ. ஓம் பசூபாஷ விமோச்சகாய நமஹ. ஓம் சர்வஜ்ஞாய நமஹ. ஓம் பஸ்மாங்கராகாய நமஹ. ஓம் நிருகபாலகலாபமாலாய நமஹ. ஓம் மிருத்யுஞ்சயாய நமஹ. ஓம் த்ரிநயனாய நமஹ. ஓம் த்ரிகுணாதீதாய நமஹ. ஓம் த்ரிபுவனேஸ்வராய நமஹ. ஓம் நாராயணப்பிரியாய நமஹ. ஓம் சுகுணாய நமஹ. ஓம் நிர்குணாய நமஹ. ஓம் மகேஸ்வராய நமஹ. ஓம் பூர்ணரூபாய நமஹ. ஓம் ஓம்காரரூபாய நமஹ. ஓம் ஓம்காரவேத்யாய நமஹ. ஓம் துர்யாதீதாய நமஹ. ஓம் அத்வைதாய நமஹ. ஓம் தபோகம்யாய நமஹ. ஓம் ஸ்ருதிஜானகம்யாய நமஹ. ஓம் ஞானஸ்வரூபாய நமஹ. ஓம் தக்ஷிணாமூர்த்தயே நமஹ. ஓம் மௌனமுத்ரதராய நமஹ. ஓம் மௌனவியாख्या பிரகடித பிரம்மதத்வாய நமஹ. ஓம் சின்முத்ராய நமஹ. ஓம் சித்திபுத்திப்பிரதாய நமஹ. ஓம் ஞானவைராக்யசித்திப்பிரதாய நமஹ. ஓம் சஹஜசமாதிஸ்திதாய நமஹ. ஓம் ஹம்சைகபாலதராய நமஹ. ஓம் கரிச்சர்மாம்பரதராய நமஹ. ஓம் ஸ்ரீரமணப்பிரியாய நமஹ. ஓம் அச்சலாய நமஹ. ஓம் ஸ்ரீலக்ஷ்மணப்பிரியாய நமஹ. ஓம் சின்மயாய நமஹ. ஓம் ஸ்ரீசாரதாப்பிரியாய நமஹ. ஓம் கௌரீவதனாப்ஜவ்ருந்தசூர்யாய நமஹ. ஓம் நாகேந்திரஹராய நமஹ. ஓம் யக்ஷஸ்வரூபாய நமஹ. ஓம் புத்திமுக்திப்பிரதாய நமஹ. ஓம் சர்வசுந்தராய நமஹ. ஓம் சரணாகதவத்சலாய நமஹ. ஓம் சர்வபூதாத்மனே நமஹ. ஓம் மிருத்யோர்மிருத்யுஸ்வரூபாய நமஹ. ஓம் திகம்பராய நமஹ. ஓம் தேசகாலாதீதாய நமஹ. ஓம் மகாபாபஹராய நமஹ. ஓம் நித்யாய நமஹ. ஓம் நிராஸ்ரயாய நமஹ.
ஓம் நித்யசுத்தாய நமः ஓம் நிச்சிந்தாய நமः ஓம் மனோவாசாம கோச்சராய நமः ஓம் சிவஞானப்பிரதாய நமः ஓம் சாஸ்வதாய நமஹ. எவ்வளவோ கோடி புண்ணியங்கள் செய்தால் மட்டுமே கார்த்திகை தீபத்தன்று திருவண்ணாமலைக்குச் சென்று அண்ணாமலையாரின் தரிசனத்தையும் ஜோதி தரிசனத்தையும் செய்ய முடியும். ஆனால் நமது வேத புராணங்களின் வழிகாட்டின்படி வீட்டிலிருந்தபடியே கூட அதே புண்ணியத்தை பெற இன்று நாம் பதிவில் பார்த்த அண்ணாமலையாரின் 108 நாமாவளிகளை பக்தியோடு ஒருமுறை சொல்லலாம் அல்லது காதால் கேட்டால் கூட போதும். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் கட்டாயம் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.